கடன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நேரத்தை வீணடிக்காம உங்களுக்கான மனைய புக் பண்ணுங்க. சொந்த வீடு நமக்கு இல்லன்னு வெச்சுக்கோங்களேன், நம்ம சொந்தக்காரங்க கூட நம்மள மதிக்க மாட்டாங்க. தனிகை எஸ்டேட்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த லிவிங் ஸ்பேஸ், கார்டன் ஏரியா, லான், ஸ்விம்மிங் பூல், ஃபுல்லி காம்பவுண்டட் ரெஸ்ட் ஹவுஸ். பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நம்ம கோமதி அம்மன் நகர் வெறும் 5 மினிட்ஸ் தான். அப்போ சிட்டில வேலை செய்யற எல்லாருக்கும் ஈஸி டிரான்ஸ்போர்ட்டேஷன் சொல்லுங்க. புக் பண்ணி 15 டேஸ்க்குள்ள ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ற கஸ்டமருக்கு இண்டிவிஜுவல் பட்டா ரெஜிஸ்ட்ரேஷன் ஈஸி ஃப்ரீ. பண்ணி 3 monthsல ஃபுல் அமௌண்ட் பே பண்றவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ. அப்ப புக் பண்ணி 6 monthsக்குள்ள ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணா நீங்களே ரெஜிஸ்டர் பண்ணனும். நம்ம கோமதி அம்மன் நகர்ல ப்ராப்பர்ட்டி வாங்க 90% வரைக்கும் பேங்க் லோன் இருக்கு. ஏனா நம்ம ப்ராஜெக்ட்ல DTCP and RERA அப்ரூவ்ட். 6 months ஸ்கீம்ல வாங்குனீங்கன்னா மாசம் மாசம் நீங்க கண்டிப்பா பணம் கட்டணும். இங்க நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்கினா அது ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம், ரெண்டல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். மந்த்லி நல்ல ரெண்டல் கிடைக்குமே. அப்போ இது 2-in-1 ப்ராப்பர்ட்டின்னு சொல்லு. $600 square feet இருந்து 1500 square feet வரைக்கும் ரேஞ்ச் ஆஃப் பிளாட்ஸ் இருக்கு. நம்ம கோமதி அம்மன் நகர்ல ஆல்ரெடி நிறைய கஸ்டமர் இடம் வாங்கி வில்ல கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்ளோ சொல்றீங்களே, நம்ம இப்ப வாங்க போறோம். அதுக்கு தானே வந்துடுறோம், வாங்கிடலாம். சரி, ஒரு 10,000 அட்வான்ஸ் கூட. Three years வாட்ச்மேன், 5 years மெயின்டெனன்ஸ் பண்ணி தராங்க நம்ம தனிகை எஸ்டேட்ல.